Ram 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 Hare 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 Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare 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 Krishna Hare Ram Hare Krishna Hare Ram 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 Hare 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 जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी। எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா வாழ்க வளமுடன் மாதாஜி, வாழ்க வளமுடன். தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி, சேம் டு யூ. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜிஸ் அண்ட் பிரபுஜிஸ் எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் 1.8.24 படிக்க போகிறோம். அதுக்கு முந்தி ப்ரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தேகம் ஸ்ரீகுரோः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता रमोस्तुते तप्तकाञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृक्षभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महाय वदान्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्नि गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालिये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मोगं करोति वाचालं भङ्गं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्गर्ये नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। शृण्वतां स्वगतः कृष्ण परपुण्य श्रवणकीर्तनः हरतन्तः सोहै अभद्राणि विधुनोति सुहृदं सदां नष्टप्रायेष्व भद्रेषु नित्यं भागवते सेवयां भगवतीम् उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜீஸ் மாதாஜீஸ் எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு படிக்க போகிறது சாப்டர் 8ல் குந்தி ஸ்லோகம் தான் நடந்துருக்கு. அந்த குந்தி ஸ்லோகம்ங்கிறதுக்கு குந்தி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸுங்கிறது இந்த சாப்டர்லேருந்து தெரியும். அதனால எல்லாரும் ஸ்லோகங்கள் எல்லாம் மறக்காமல் அதே மாதிரி பகவானை நினச்சிட்டு நாம ஜபம் பண்ணிட்டு சிரவணம் கீர்த்தனம் எல்லாமே நம்ம கரெக்டாக நவவித பக்தியை ஃபாலோ பண்ணிட்டு குந்தி தேவி மாதிரி நமக்கு கிருஷ்ணன் நமக்கு அருள் புரியணும்னு நம்ம வேண்டிட்டு அந்த மாதிரி இது பண்ணணும். இதோட இந்த கிளாஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்னாக்க அது பகவானோட அவதாரங்கள் பக்தர்களை காப்பதற்காக எல்லாம் விதவிதமாக அவதாரம் எடுத்து நமக்கு இது பண்ணுறதுக்காக தான் பண்ணிடுறேன். உண்மையான பக்தி துன்பங்களில் நிலை பெற வேண்டும். துன்பம் கூட கடவுளின் நினைவுறுத்தும் சாதகமாக மாறும். நமக்கு துன்பம் வந்ததுன்னா நம்ம துவண்டு போகக்கூடாது. அது நமக்கு பகவானை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி வருதுங்கிறது அப்படி ஒரு இதுவாக நினச்சிட்டு நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓகேயா? இன்றைக்கி படிக்க போகிற மொத்தமாக இந்த அதிகாரம் இந்த 8வது சாப்டருங்கிறது எப்படின்னா, கிருஷ்ணரின் பரம தயையும் குந்தி தேவியின் நிலையான பக்தி தான் இம்பார்ட்டன்ட். ஞாபகம் வச்சுக்கோ. பர்மனெண்ட்டாக நம்ம பக்தியை மாற்றவே கூடாது. கஷ்டம் வந்தாலும் நம்ம நல்லதாக இருந்தாலும் நம்ம பகவானை அசஞ்சலம் அசையாத பக்தி. ஆமாம், பக்தி மையமாக கொண்டு தர்மம் எப்படி நிலை பெறும் என்பதற்கான உள்மன மாற்றங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது இதுலேருந்து. ஓகே, இந்த பர்டிகுலர் ஸ்லோகம் இறைவனை நோக்கி தனக்குள்ள அன்பு மற்றும் நம்மை தடுத்து நிறுத்தும் பாசத்தை நீக்க கோருகிறான். நம்ம இந்த சமயத்தில் இந்த இது இருக்கு இல்லையா, பண்ணாமல் நிறுத்துகிறோம் இல்லையா, அதை சரி பண்ணி நம்ம அவர்கிட்ட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பகவான்கிட்ட வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்லோகங்கள்லாம் இம்பார்ட்டண்ட்டு. அவருடைய மனம் பரம்பொருளில் எப்போதும் நிலை நிறுத்திருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாள் அவள். அது யாரே குந்தி தேவி பிரார்த்தனை பண்ணுகிறார். அதே மாதிரி இறைவனை நேசிப்பதற்கு மனதை அமைத்து கொள்வது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மனதை அமைத்து கொள்வது தான் உள்நோக்கம். பகவான் கஷ்டம் வர சமயத்தில் இன்னும் ஜாஸ்தியாக தான் பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். பகவானை பிரார்த்தனை பண்ணாமல் விடக்கூடாது. கஷ்டம் வர காலத்தில் இன்னும் ஜாஸ்தியாக தான் பண்ணுமே வழி. சில பேர் என்ன பண்ணுவார், நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே, கஷ்டம் வரும் காலத்தில் பகவானுக்கு என்னத்துக்கு எப்போ பார்த்தாலும் கஷ்டம் கொடுத்துருக்காருன்னு நம்ம ஒதுக்கிடுறோம். அந்த மாதிரி ஒதுக்காமல் நம்ம எப்போதும் போல் நிறையாவே ஜாஸ்தியாகவே பகவான் பண்ணால் நமக்கு தெரியும், அவருக்கு தெரியும் எப்பப்போ நமக்கு நல்லது பண்ணணும், எப்பப்போ கெடுதல் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவர் பண்ணிவிடுவார். ஓகே, அதனால நம்ம பக்தியை ஒரு நாளும் குறைக்கக்கூடாது ஆரம்பித்ததை. நான் ஒரு வாட்டி படிக்கிறேன் இந்த ஸ்லோகத்தை. யாராவது மாதாஜிஸ் பிதாஜிஸ் ஆளுக்கு ஒரு 2 பேர் படிக்க போகிறோம். இதில் ஒருத்தர் விஷான் மகாக்னேக புருஷா தர்ஷனாத் அசத் சபாயா வனவாச கிருஷ்ணதக மிருதே நேக மகாரதா சீதா திரௌணி அஸ்ம ஹரே பிரக்ஷிதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஷான் மகாக்னே புருஷாத தர்ஷனாத் அசத் லாபாய வனவாச கிருஷ்ணதக மிருதே அநீக மகாரதாஸ்திரதோ திரௌணி அத்ரதஸ்ம ஹரே அபிரக்ஷிதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜீஸ்.
விஷான் மகாக்னே புருஷாதர்சனாத் அசத் ஸ்வபாய வன வாசகிருச்சரதக மிருதே மிருதே அநேக மகா ரதாஸ்திரதோஹோ ரசாத்ரு द्रौणी அஸ்ரதஸ்ம ஹரே பிரட்சிதஹ. हरे कृष्णा माता जी। படிங்க பிரபுஜி. विशान महाग्ने पुरुषा दर्शनात् असत सभाय वनवास कृच्छ्रदः मृदे मृदे नेह महारथ रदास्त्रेतो द्रौणी அஸ்தரஸ் சாஸ்ம ஹரே ரிஷிதாஹ. மொழிபெயர் படிப்பா மாதாஜி? படிங்க. இது மீனிங் முதல்ல படிச்சு வேற யாரா படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்காதவா ஸ்லோகம் படிக்காதவ படிங்க. மொழிபெயர்ப்பு. எனதருமை கிருஷ்ணா, பகவானாகிய தாங்கள் விஷ பலகாரத்திலிருந்தும் பெரும் தீயிலிருந்தும் நர பட்சிணிகளிடமிருந்தும் துஷ்டர்களின் சபையிலிருந்தும் எங்களுடைய வனவாசத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களில் இருந்தும் மற்றும் பெரும் தளபதிகள் போர் செய்த யுத்த களத்தில் இருந்தும் எங்களை காப்பாற்றினீர்கள். இப்பொழுது அஸ்வத்தாமனின் ஆயுதத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. யாராவது மீனிங் படிங்க. முதல்ல மீனிங் படிச்சுட்டு எல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் படிக்குது. விஷத்திலிருந்து மகா அஜ்ஞானம் பெரும் தீயிலிருந்து புருஷ அத நர மாமிசம் என்னும் உண்ணும் மனிதர்கள் தர்சனாத் சண்டையிட்டு அசத் துஷ்டர்களின் சபாயா சபை வனவாசம் கிருதக துன்பங்கள் மிருதே மிருதே திரும்ப போரில் அநேக பல மகாத வல்லமையுடைய தளபதிகள் அஸ்திரதக ஆயுதங்கள் துரோணாச்சாரியாரின் மகன் அஸ்ரதக ஆயுதத்திலிருந்து மேலும் ஆஸ்ம இறந்த காலத்தை குறிக்கும் ஹரே எம்பெருமானே அப்ரஷிதா முழுமையாக காப்பாற்றினீர்கள். ஹரே கிருஷ்ணா. யாராவது பொருள் உரை படிக்கும் மாதாஜி? பொருளுரை படிக்கிறேன். ஆபத்தான எதிர்ப்புகளின் ஒரு பட்டியல் இங்கு தரப்பட்டுள்ளது. ஒருமுறை தேவகி அவளது பொறாமை கொண்ட சகோதரனால் கஷ்டத்தில் ஆழ்த்தப்பட்டாள். அது மட்டும் இல்லையெனில் அவள் நலமாகத்தான் இருந்திருப்பாள். ஆனால் குந்தி தேவியும் அவளது மகன்களும் பல ஆண்டுகளாக ஒன்றன் பின் ஒன்றாக பல கஷ்டங்களை சந்தித்தனர். துரியோதனன் மற்றும் அவனது குழுவினரால் அவர்கள் ராஜ்யம் சம்பந்தமாக பல தொல்லைகளுக்கு உட்பட்டனர். மேலும் ஒவ்வொரு முறையும் குந்தியின் மகன்கள் பகவானால் காப்பாற்றப்பட்டனர். ஒரு முறை பீமனுக்கு விஷ பலகாரம் கொடுக்கப்பட்டது. மற்றொரு முறை அவர்கள் அரக்கு மாளிகையில் வைக்கப்பட்டு என்னாச்சு மாதாஜி? அரசு மாளிகையில் வைக்கப்பட்டு அதற்கு தீ வைக்கப்பட்டது. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. ஒருமுறை அரக்கு மாளிகையில் வைக்கப்பட்டு அதற்கு தீ வைக்கப்பட்டது. மற்றும் ஒரு முறை துஷ்டகரமான குருக்களின் சபையில் திரௌபதி இழுத்து வரப்பட்டு அவனை நிர்வாணமாகி மானபங்கப்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. பகவான் அளவிட முடியாத துணியை வழங்கி திரௌபதியை காப்பாற்றினார். மேலும் துரியோதனின் குழுவினர் அவளை நிர்வாணமாக காணாமல் ஏமாற்றம் அடைந்தனர். அதை போலவே அவர்கள் நாடு கடத்தப்பட்டு வனவாசம் சென்ற பொழுது பீமன் இடும்ப ராட்சசனுடன் சண்டை செய்ய வேண்டியதாயிற்று.
ஆனால் பகவான் அவரை காப்பாற்றினார். ஹரே ஆனால் கிருஷ்ணா கொலை மாதாஜி, ஒரே நிமிஷம். இதெல்லாம் வந்து ஓகே எதுக்கு சொல்றான்னா, இந்த இதெல்லாம் எக்ஸாம்பிள் மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாலும் அவ வந்து பகவானுட்டுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு கிருஷ்ணரை தான் நம்ம எல்லாத்துக்கும் நம்பிட்டு அவர் இதை பிடிச்சிட்டு அவரோட காலை பிடிச்சிட்டு விட மாட்டேன் அப்படி இருந்தாக்க அவர் எங்கே இருந்தாலும் அவர் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எஸ் மாதாஜி. ஆனால் பகவான் அவரை காப்பாற்றினார். ஆனால் கொலை முயற்சி அத்துடன் முடிந்து விடவில்லை. இவ்வெல்லா துன்பங்களுக்கு பிறகு குருஷேத்திர மகா யுத்தம் துவங்கியது. துரோணர், பீஷ்மர் மற்றும் கர்ணனை போன்ற பெரும் தளபதிகளையும் சக்தி வாய்ந்த போர் வீரர்களையும் அர்ஜுனன் சந்திக்க வேண்டி இருந்தது. இறுதியாக இவன் அனைத்தும் முடிந்த பிறகும் கூட உத்தராவின் கருவிலிருந்து குழந்தையை கொல்வதற்கான துரோணாச்சாரியன் மகனால் விடப்பட்ட பிரம்மாஸ்திர சம்பவம் நிகழ்ந்தது. எனவே கருவில் இருந்த குரு வம்சத்தின் ஒரே சந்ததியான பரீட்சித் மகாராஜனை பகவான் காப்பாற்றினார். ஹரி கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஸோ இதுலேருந்து நமக்கு இந்த மொத்தமாக படிக்கிறதுலேருந்து தீ வைக்கப்பட்டு திரௌபதி இழுத்து வரப்பட்டு அவளை எல்லா மானபங்கம் பண்றச்சையும் வந்து காப்பாற்றினார். ஏன்னா அவள்லாம் வந்து பியூர் டிவோட்டீஸாக இருந்தாக்க அவர் எப்படி வேணாலும் நம்மளை எந்த சமயத்துலேயும் பகவான் வந்து நம்மளை காப்பாற்றுவாருங்கிறதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் அதெல்லாம். ஓகே, அதனால வந்து எப்போ நம்ம பகவானை வழிபடுறது சிரவணம் நம்ம இப்போல்லாம் சாண்டிங் பண்ண ஆரம்பித்தாச்சு. சாண்டிங்லேருந்து அடுத்தது பாகவதம்லாம் கேட்குறோம். அப்புறம் பகவத்கீதை கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணுறோம். எல்லாம் பண்ணிட்டு ஒரு டிவோட்டீஸ் அசோசியேஷனோட நம்ம இருந்துகிட்ருக்கோம். இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்கிறதுக்காக இதெல்லாம் இந்த சாப்டர். குந்தி ஸ்லோகம் யாருக்காவது குந்தி ஸ்லோகம் ஃபுல்லும் தெரியுமா? அதுவா மாதாஜி? அதுல 2 இப்போ ஸ்லோகம் தான் தெரியுமா அந்த 2 இது நான் கிருஷ்ணாயா வாசுதேவாய ஆமா ஆமா அதேதான். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய தேவகி நந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜநேத்ராய மாலினே நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நம பங்கஜாங்கரியே. அது ஃபுல்லும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. படிச்சுட்டு அந்த ஸ்லோகத்தை நம்ம அப்பப்போ சொல்லிட்டோம்னா நமஸ்தேன்னு ஒண்ணு இருக்குல்ல மாதாஜி. நமஸ்தே புருஷம் இருக்கு 8 9 இருக்கு மாதாஜி. எனக்கு இது 2 தான் பை ஹார்ட்டடா தெரியும். அது யாராவது கையில புஸ்தகம் இருந்ததுன்னா படிங்க ஒரு வாட்டி. ரொம்ப சந்துதா அது நல்லா இருக்கும் மாதாஜி. கையில புக் இருக்கு. அந்த 9 10 ஸ்லோகம் இருக்கும். அது அடுத்த ஸ்லோகம் கூட அந்த ஸ்லோகம் தான் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க மாதாஜி. தெரியாது தத்ர தத்ர ஜெகத்குரு பவதோ தர்சனம் ஸ்யாத் அபுனர் பவ தர்சனம். ஓகே மாதாஜி இது கூட நல்லா இருக்குல்ல மாதாஜி. நம ஈஸ்வரம் பிரகிருத்தே பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்தர்பகிர் அவஸ்திதம். வெரி குட், நல்லது மாதாஜி. எல்லாமே அது அந்த ஸ்லோகங்கள் மொத்தமே குந்தி ஸ்லோகம்ங்கிறது அதை நம்ம இதுக்கெல்லாம் பைஹார்ட் பண்ணி வச்சுக்கலையா மற்றதெல்லாம். அது மாதிரி இதையும் ஃபுல்லுத்தையும் பைஹார்ட் பண்ணி வச்சுக்கோ. ரொம்ப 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 நல்லது இந்த குந்தி ஸ்லோகம். எது அது கொடுத்தாக்க நமக்கு ஒரு தைரியம் வரும். ஜன்மைஸ்வர்ய சுத ஸ்ரீபிர் கீதமான மதகுமான் நைவாகாதி அபிதாதுந்தை வைத்வாம் அகிஞ்சன கோச்சரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது ஸோ இதோட கிளாஸ் நம்ம வைண்ட் பண்ணிக்கிறேன். கிருஷ்ணி ரிஷபாவனி ராஜன்யவம்ச தகனான பவக வீரிய கோவிந்த கோத்ரஜ சுராதிஹராவதார யோகேஸ்வர அகில குரு பகவன் நமஸ்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இது வந்து இந்த எல்லா ஸ்லோகமும் சேர்ந்த மாதிரி குந்தி ஸ்லோகம் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இதோட கிளாஸை வைண்ட் பண்ணிக்கிறேன். ராதிகா மாதாஜி வந்துட்டாங்க. வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா